சென்னை சாலிகிராமம் அருணாச்சலம் ரோட்லேருந்து வெறும் 100 மீட்டர்ஸ்லேயே இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு லொக்கேட்டட் ஆகிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 2 BHK இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட். ஸ்டில்ட்டில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கார் பார்க்கிங்ஸ் இருக்குது. மொத்தமாக 20 யூனிட்ஸ் இருக்குது நமக்கு. ஸோ கீழே செக்யூரிட்டி சிஸ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் செக்யூரிட்டி சிஸ்டம் ப்ளஸ் CCTV கேமரா, அது போக உங்களுக்கு செக்யூரிட்டியுமே இருப்பார். லிஃப்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப் டு டெரஸ் வரையுமே இந்த லிஃப்ட் உங்களுக்கு போகும். ஸோ யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 907 ஸ்கொயர் ஃபீட்டில் சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வரும். ஹாலோட டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 20x11 அந்த ரேஞ்சில் வரும். உங்களுக்கு ஒரு மேசிவ் ஒரு பால்கனி இருக்கும், ஈஸ்ட் ஃபேஸிங் பால்கனி. மார்னிங் சன்லைட் ஸ்ட்ரெயிட்டாகவே வீட்டுக்குள்ளே உங்களுக்கு வரும். இது ஒரு வெல் மெயின்டைன்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி உங்களுக்கு ஆக்ட் ஆகும் இந்த லொக்கேஷனில். கிச்சன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10x7 அந்த ரேஞ்சில் வரும். வித் உங்களுக்கு சர்வீஸ் ஏரியாவோடு வந்துடும். ஸோ ப்ராஜெக்ட் உங்களுக்கு பக்கா ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு மெட்டீரியலில் பில்ட் ஆகிருக்கு. அண்ட் ரூம் சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 13x10 வரும் அட்டாச்சு டாய்லெட்டோட. அண்ட் அனதர் பெட்ரூம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10x10.5 வரும். ப்ராஜெக்ட் இப்போ ரெடி டு மூவில் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா கிளைண்ட்டுமே ஆக்குபை பண்ணிட்டாங்க. ஸோ ரஃப்லி இப்போ ஒரு 3 யூனிட் மட்டும் 2 BHKல பேலன்ஸ் இருக்குது. அண்ட் ப்ரைஸஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல் இன்க்ளூசிவ் பாக்ஸ் ப்ரைஸாக 1.30 வரும். ஸோ வித் ரிஜிஸ்ட்ரேஷனோடவே நான் சொல்கிறது. உங்களுக்கு ப்ராஜெக்டை பற்றி மெயில் ஏதாவது டீட்டெயில்ஸ் எதாவது தேவைப்பட்டதுன்னா மேலே இருக்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ரௌச்சர்லேருந்து ப்ரைஸிங் முதற்கொண்டு எல்லா டீட்டெயில்ஸும் சென்ட் பண்ணுறேன். தேங்க்யூ.